ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நான்சி தமிழ் சேனல். இன்றைக்கி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் உரித்து வச்ச சின்ன வெங்காயம், ஒரு முழு சைஸ் பூண்டு, அடுத்து கட் பண்ணி வச்ச 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்க்குறேன். மஞ்சள் தூள், ஜீரகம், அடுத்து வெந்தயம் சேர்க்குறேன். பருப்பை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு சேர்க்குறேன். இந்த மெத்தடில் நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே அது கூட குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து வேக வைக்க போகிறோம். குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் வச்சு 4 விசில் எடுத்துக்கோங்க. இந்தளவு நல்லா குழைவாக இருக்கணும். அது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ அதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். அடுத்து ஜீரகம், வெந்தயம், இது மூணும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் காய்ந்த மிளகாய் சேர்க்குறேன். அடுத்து கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. காய் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ சாம்பார் பொடி சேர்க்குறேன். நான் சின்ன ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். நான் பருப்பு வேக வைக்கும் போது பெருங்காயம் சேர்க்கல, அதனால் இப்போ தாளிக்கும் போது சேர்த்துக்கிறேன். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவு இன்றைக்கி நான் சாம்பார் பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பை சேர்க்குறேன். பருப்பு கடைசியாக சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்க்குறேன். புளி கரைசல் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குறேன். இப்போ நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண சாம்பார் வீடியோவில் வேறு மெத்தடில் நான் பண்ணியிருப்பேன். இது வேறு மெத்தட். ரெண்டு மெத்தடுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.